ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரதீஸ் கிச்சன். நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த கிளைமேட் சேஞ்சிங்க்கு ஏற்ற மாதிரி உடம்பு வலி, கை கால் வலி, இருமல், தொண்டை வலி, சளி பிடித்தல் இதற்கெல்லாம் ஒரு நல்ல நிவாரணமாக எளிமையாக கிடைக்கக்கூடிய வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நம்ம இந்த கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். இந்த கஷாயம் வீட்லேயே சுலபமாக எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கஷாயம் செய்கிறதுக்காக நான் 50 கிராம் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். கொத்தமல்லி விதைகள் தான். இந்த கொத்தமல்லி விதைகளை நம்ம 50 கிராம் அளவுக்கு ஒரு கடாயில் போட்டு கொஞ்சம் லைட்டாக சூடானோடனே இது கூடவே லவங்கப்பூ 3, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாம், வாசனைக்காக 2-3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதெல்லாம் வறுத்து கொடுக்கலாம். 1 நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இப்போது நான் 25 கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்துருக்கிறேன். சுக்கு நார்மலாக வறுக்க தேவையில்லை. இதை அப்படியே நம்ம உடச்சி விட்டுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிடலாம். ஈஸியாக அது உடையக்கூடிய பொருள் தான். அதனால் லைட்டாக இதை கொஞ்சம் கல்லுலேயோ இல்லைனா மத்துலேயோ இதை தட்டிட்டு இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிடலாம். ஈஸியாக அரைச்சி கொடுத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பவுடராக இந்த சுக்கு அரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வறுத்து ஆறி இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ நமக்கு சூப்பராக கஷாயம் போடுறதுக்கான பவுடர் ரெடி ஆகிருக்கு. இப்போ இந்த கஷாயம் போடுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாகி கொதித்து வர ஆரம்பிக்கிட்டோம். தண்ணி சூடானதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த கஷாயம் பவுடர் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சுக்குமல்லி காப்பியோட டேஸ்ட்லேயே தான் இருக்கும். நம்ம சுக்குமல்லி காப்பியில் பால் கூட சேர்த்து நம்ம ரெடி பண்ணி குடிப்போம். ஆனால் நம்ம இதில் பால் சேர்க்க போகிறது கிடையாது. இது நல்லா 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி 1 டம்ளர் ஆனதுனே இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். 1 டம்ளரில் கொஞ்சமாக தேன் கலந்து நம்ம இதை வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். எவ்வளோ சுலபமாக இந்த கஷாயம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை டெய்லி ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ச்சியாக குடிச்சிட்டே வாருங்க. உங்களுக்கு சளி, இருமல் தொல்லையிலிருந்து கண்டிப்பாக விடுபடுவீங்க. தொண்டை வலி அது எல்லாமும் சரியாகும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.